எனக்கு ரொம்ப உண்மையாவே தெரியுது. ஏன்னா சிவனுக்கே சக்தி தான் தேவைங்கிற மாதிரி லேடிஸ் பெண்கள் இல்லாம எந்த ஆண்களும் இல்லை எனக்கு நம்புறவங்க. என்னுடைய மனைவி தான் எல்லாமே நான் நினைக்கிறேன். எனக்கு ஃபேன்ஸ் எப்பவுமே தாய்க்குளம் தான். இந்த தாய்க்குளம் தான் என் வாழ்க்கை போறாங்க நம்பிக்கை தான். சாதனையாளர் அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி எல்லாம் சொன்னாங்க, லேடிஸ் எல்லாம் சமமா அங்கீகரிக்கப்படவே அப்படி இப்படிங்கிறது அதை பத்தி எல்லாம் சிந்தனை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஜெயிச்சிருக்கிறோம். அவங்க தான் நாங்கள் இன்ஸ்பிரேஷனாக எடுக்கணும். தவிர நமக்கு அங்கீகாரம் கிடைக்கல, நமக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்கிறவங்க ஆணாகட்டோ பெண்ணாகட்டோ வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. நமக்கு வாய்ப்பு கிடைச்சா ஜெயிக்கிறது ஓகே, வாய்ப்பு உண்டாக்கி ஜெயிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதான் சக்தியோட எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் உங்க முன்னாடி ரொம்ப சின்னவனா தெரியல, வயசுல பெரியவனா இருக்கான், ரொம்ப சின்னவன். உங்க சாதனை ஒண்ணுமே இங்க பார்க்கும்போது சொன்னார், அவருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ். அந்த எவ்வளவு பெரிய விஷயங்கள் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. இதே சமுதாயத்துல நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம், இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாதான் வாழ்ந்துருக்கீங்க சொல்ல வைக்கணும். ஆனா இன்னைக்கு அட்லீஸ்ட் நல்லா பார்க்கணும், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, உங்களுக்கு ஒரு சின்ன மரியாதை நம்ம சைடில் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக உங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல போனேன். இது ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரிங்கிறதுக்காக ஒரு டெஃபினட்டாக ஒரு 10 பேர் போய் சேரணும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் சமுதாயத்துக்கு உங்கள் ஊரில் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பற்றி அச்சரியும் இல்லை. ஆனால் நீங்கள் எத்தனையோ லட்சம் பேருக்கு இன்ஸ்பிரேஷனுங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிவிக்கிறேன். அதுதான் உண்மையான அவங்கவுங்க ஏரியால அவங்கவுங்க சமுதாயத்துல அவங்கவுங்க சரௌண்டிங்ஸ்ல அவங்கவுங்க நீட்ஸ் அவங்கவுங்க சேலஞ்சுக்கு எப்படி கஷ்டப்பட்டு வெற்றி படுவாங்கன்றது நீங்க தான் லீடர். இது இட்ஸ் நாட் எ ஜோக். இது எத்தனை வருஷத்துல தவமோ தெரியும், ஒவ்வொருத்தரோட சாதனையும் அப்படி இருக்கு. எனவே தேங்க்யூ கருணாகரம், இதுக்கு இந்த வாய்ப்பு நிறைய பேருக்கு மகளிர் தினம் எல்லா தாய்க்கும்